வெல்கம் டு எல்லாம் ஸ்வீட் சேனலுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற டிஷ் ஒரு ஒயிட் மட்டன் கிரேவி பார்க்க போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. 3 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய். ஒரு அரை கிலோ மட்டன் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த பொருள் நீங்கள் அதுக்கு கூட செய்கிறப்ப அதுக்கு தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ரொம்ப செவராக ஃப்ரை பண்ணாமல் கண்ணாடி பதத்தில் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோங்க. கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க, சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். இது ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும். ஆனால் செவரை விட்டுறாமல் பார்த்து எடுத்துடணுங்க. வெங்காயம் இந்தளவுக்கு ஃப்ரையாக போனால் போதுங்க. இதுக்கு மேலே செவந்துட வேண்டாம். இப்போ இதில் என்னென்ன சேர்க்குறதுன்னு பார்த்துடலாம். நான் அரை கிலோ மட்டனுக்கு தேவையான ஒரு 20 பச்சை மிளகா போட்டிருக்காங்க கிரேவிக்கு. உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு 2 சின்ன தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்தா போதுங்க. தக்காளி நிறையா சேர்க்கக்கூடாது, கலர் மாறிடும். நம்ம தயிர் சேர்த்துக்கலாம் அதுக்கு பதில். பூண்டு இஞ்சி பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேங்க. சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன். எல்லாம் சேர்த்து ஒரு கிளறி விட்டுட்டு மட்டனையும் சேர்த்து வதக்கணுங்க. மட்டன் 1/2 kg சேர்த்துடலாங்க. இதுக்கு ஒரு 2 கரண்டி தயிர் சேர்த்துக்குவோங்க. இது நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் தாங்க தண்ணி சேர்க்கணும். ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணலாங்க அப்படியே. ஆனால் அடி பிடிச்சிடக்கூடாது, கலர் மாறக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்குவோங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம அது ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டுங்க எல்லாம் சேர்ந்து. அந்த நேரத்துலேயே நம்ம இதுக்கு மசாலா பண்ணிவிடுவோம். கிரேவிக்கு ஒரு முடி தேங்காய் சேர்த்துருக்கேங்க திருவி. அதில் ஒரு 10 முந்திரி பருப்பு, 10 பாதாம் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது அப்படியே நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ மட்டனில் உள்ள தண்ணி எல்லாம் அது தனியாக வந்து சுண்டிடுச்சுங்க. இதுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஆயிருக்கு. இதில் கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு நம்ம தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை சாதாரண தண்ணியே சேர்த்துக்கோங்க. நான் அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கிறத சேர்த்துக்கிறேங்க. மட்டன் வேகிறதுக்கு தகுந்த தண்ணி சேர்த்துருங்க. நல்லா ஒரு கிளறி விட்டு நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாங்க. உங்கள் வீட்டில் குக்கர் 3 சவுண்டு 5 சவுண்டு ஏதோ கணக்கு வச்சுருப்பீங்கள வேகிறதுக்கு, அந்த சவுண்டு கரெக்டாக கணக்கு வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்லாம் சேர்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சுங்க, மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா, அந்த தேங்காய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாங்க.
அவ்வளோதாங்க. ஒரு கொதி விட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நிறுத்திட வேண்டியதாங்க. இப்போ ஃபுல்லாக ஃப்ளேம் வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டுங்க. பேஸ்ட் போட்டு நல்லா கொதி வந்துருச்சுங்க. நான் காரம் வாயில் வச்சு பார்த்தேன், காரம் பத்தலை. ஒரு 4 பச்சை மிளகா கிள்ளி போட்டிருக்காங்க, அதுவே கரெக்டாகிடும். நீங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேங்க, அதை இப்போ போட்டு நம்ம இறக்கிடலாம் குழம்ப. இதே மாதிரி ஒயிட் மட்டன் கிரேவி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.